Hello children, இன்னைக்கு exercise 1.5 ல sum number 13 பார்க்க போறோம். Ramesh paid rupees 97.75 per hour for a taxi and he used 35 hours in a week. How much he has to pay totally as taxi fare for a week? So இப்ப இந்த sum ல வந்து நீங்க understand பண்ணிக்கணும். Words எல்லாம் கவனிக்காதீங்க. Totalங்கற word பார்த்துட்டு நீங்க add பண்ணனும். இந்த மாதிரி எல்லாம் ஞாபகம் வச்சுக்காதீங்க. அதல first understand பண்ணிக்கோங்க. என்ன கொடுத்திருக்காங்க? என்ன கேட்டிருக்காங்க? இப்ப பாத்தீங்கன்னா पर हार सो पर हार ना वन हार के इवलो रुपीस अवे पे पनेर का अंदर टैक्सी की रेंट टैक्सी ना रेंट के डकरे कार दने सो अदर दन टैक्सी सो अंदर टैक्सी के वन हार के इवलो रुपीस पे पनेर का एंड ही यूज्ड 35 हार्स इन अ वीक सो अदर वंदु वन वीक ला अवे 35 हार्स यूज पनेर का सो लास्ट अवे वंदु अंदर टैक्सी की इवलो वंदु पे पनेर का अभी इनकी करांगे सो वन हर इवलो अब नम अधिक हवर्स यूस पड़ो अब अधिक हवर्स वैल्यू कैपिटा ना मल्टिप्ले पड़ोिया सो अदा पड़पर इंत डेसिमल मल्टिप्लिकेशन सो द अमाउंट रमेश पेड फॉर वन हर सो वन हर के एव्लो पे पड़ा रुपी 97.75 द अमाउंट ही पेड सो इतमूर नम रमेश अद्क बोनम रमेश बॉय अभी ही पेडन एल द अमाउंट ही पेड फॉर 35 हार्स के एवलोन केटिरुकांगा लिया सो 35 हार्स इज इक्वल टू 35 हार्स अवन यूज पण्णिरुकां अंद वीक ला अवनोड टोटल अमाउंट एवलो पे पण्णिरुकां अप्डिन केक्रांगा सो 35 हार्स 1 आवर के इवलो पे पण्णिरुकाना 35 हार्स के एवलो अप्डिन नम्म कैलकुलेट पण्ण पोरोम सो ओरुदुक्कु वैल्यू कोडुत्तुट्टु अधिकमान वैल्यू नम्म कंडुपिडिक्कणुम अप्डिना मल्टिप्लाई पण्णनुम लिया सो 97.75 इनटू 35 सो डेसिमल मल्टिप्लिकेशन पर नम डेसिमल पॉइंट विटिटे नम नंबर्स मट मल्टिप्ले पड़े लास्टा एतना डेसिमल नंबर्स वेमो अदारे नम कौंट पड़ी पुल वेकल ओके डेसिमल पॉइंट विटिटे नम मल्टिप्ले पड़नों डेसिमल पॉइंट विटिटोना इत वो 9775 सो 9775 इंटू 35 मल्टिप्ले पड़नों लिया 5 5s are 25 2 कैरी ओवर 5 7s are 35 प्लस 2 is 37 5 7s are 35 plus 3 is 38 3 carry over 5 9s are 45 plus 3 is 48 इप्पो स्टार पोट्टुकोंगा 3 5s are 15 1 carry over 3 7s are 21 plus 1 is 22 3 7s are 21 plus 2 is 23 2 carry over 3 9s are 27 plus 2 is 29 इप्पो इदा ऐड पन्नुम बोधु 5 12 1 carry over 10 plus 1 is 11 1 carry over 8 plus 1 is 9 9 plus 3 is 12 1 carry over 10 plus 4 is 14 1 carry over so 3 இப்போ என்ன பண்ணனும்னா நமக்கு ரெண்டு டெசிமல் நம்பர் வேணும்ங்கிறதுனால இங்க இருக்குற டெசிமல் பாயிண்ட ரெண்டு நம்பர் நம்ம பேக்ல மூவ் பண்ணப் போறோம் சோ இங்க இருந்து 1 2 இங்க வர போது நம்மளோட டெசிமல் பாயிண்ட் சோ this is equal to rupees 3421 0.25. So this is the required answer. So the total amount paid by him is equal to rupees 3421.25. இப்போ அடுத்த சம் பாருங்க. An aeroplane travelled 2781.20 kilometers in 6 hours. Find the average speed of the aeroplane in kilometer per hour. So இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படினா speed. நம்ம சயின்ஸ்ல படிச்சிருப்போம் இல்லையா? Speed is equal to distance travelled by time taken அதுதான் நாம இப்ப பண்ணப் போறோம் அந்த ஃபார்முலாவை தான் நாம இங்க யூஸ் பண்ணப் போறோம் இப்ப என்னலாம் கொடுத்திருக்காங்க அப்படினா travelled this much kilometers அப்படினா இது வந்து distance travelled in 6 hours அப்படினா இதுதான் time taken இந்த டைமுக்குள்ள இவ்ளோ distance அது travel பண்ணிருக்கு அப்படின அர்த்தம் அத வச்சு நம்ம speed கண்டுபிடிக்க போறோம் find the average speed of the aeroplane in kilometer per hour so speed நாம கண்டுபிடிக்கிறோம் அப்படினாலே அதோட யூனிட் வந்து kilometer per hour தான் स्पीड फॉर्मूला डिस्टेंस बाय टाइम टेकन ताने सो अदे यूनिट डिस्टेंस यूनिट किलोमीटर टाइम टेकन यूनिट हवर्स टाइम यूनिट हवर सो स्पीड यूनिट किलोमीटर पर हार किलोमीटर बाय हवर किलोमीटर पर हार सो स्पीड यूनिट किलोमीटर पर हार नम स्पीड कंडुपिडिच्चोनाले यूनिट किलोमीटर पर हार ला सो इन कुछ पांग सो इत रे विषय नमक डिस्टेंस
ட்ராவல் கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னா அதுதான் அந்த டிஸ்டன்ஸ், இவ்வளோ தூரம் அது ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஹவர்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுதான் டைம் டேக்கன். ஸோ டிஸ்டன்ஸ் ட்ராவல்ட் பை த ஏரோப்ளைன் இஸ் ஈக்குவல் டு 2781.20 கிலோமீட்டர்ஸ். அடுத்து டைம் டேக்கன் கொடுத்துருக்காங்க. டைம் டேக்கன் இஸ் ஈக்குவல் டு 6 ஹவர்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்பீடு இஸ் ஈக்குவல் டு, நமக்கு தெரியும் இல்லையா ஒரு ஃபார்முலா, ஸ்பீடு இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை டைம் டேக்கன். ஸோ ஸ்பீடு இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை டைம் டேக்கன். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு வந்து 2781.20 பை டைம் டேக்கன் வந்து 6 ஹவர்ஸ் இல்லையா. ஸோ 6-ஆல் டிவைட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு டெசிமல் பாயிண்ட் வந்து நியூமரேட்டரில் தான் இருக்குது அப்படின்னா நம்ம நார்மலாக டிவைட் பண்ணுற மாதிரியே டிவைட் பண்ணிட்டு அது எந்த இடத்துல டெசிமல் பாயிண்ட் வருதோ அந்த இடத்துல மேலே டெசிமல் பாயிண்ட் வச்சிடலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம ஸ்பீடு கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா இதோட யூனிட் வந்து கிலோமீட்டர் பெர் ஹார் தான். ஓகே, ஸோ இப்போ வந்து இது டிவைட் பண்ணணும் இல்லையா. 2781.20 அப்படியே எழுதி 6-ஆல் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்பர் எடுத்துக்க முடியாது, ரெண்டு நம்பர் எடுத்துக்கும் போது 6 4s are 24 சப்ராக்ட் பண்ணோம்னா 3, அடுத்து 8 கீழே இறக்குறோம், 6 டேபிளில் 38 எப்போ வரும்னா 6 6s are 36 சப்ராக்ட் பண்ணும்போது ரிமைனிங் 2, அடுத்து 1 கீழே இறக்குறோம், 6 3s are 18 6 4s are 24 வந்துடும் இல்லையா. ஸோ இதை விட சின்ன நம்பராக வரணுங்கிறதுனால 6 3s are 18 எடுத்துக்கிறோம். இப்போ சப்ராக்ட் பண்ணும்போது 1 8 மூட முடியாது, ஸோ லெஸ் ஒன் நம்பர் கிவ் ஒன் நம்பர், 11 8 போனால் 3. ஓகே, இப்போ அடுத்த நம்பர் நம்ம கீழே இறக்கணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி டெசிமல் பாயிண்ட்க்கு அடுத்து இருக்கிற நம்பரை நம்ம இறக்க போகிறோம் அப்படின்னா டெசிமல் பாயிண்ட்டை மேலே வச்சுட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற நம்பரை அப்படியே கீழே இறக்கலாம். ஸோ இப்போ 32 எப்போ வரும்னா 6 5s are 30 சப்ராக்ட் பண்ணும்போது 2, இப்போ அடுத்த நம்பரை நம்ம கீழே இறக்கும்போது 0, 6 3s are 18 ஸோ திரும்ப 2, திரும்ப திரும்ப இந்த 2 வருது அப்படின்னா இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்னு அர்த்தம். திரும்பவும் 3s are 18 சப்ராக்ட் பண்ணும்போது 2, அது வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ 3 நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்து நமக்கு போய்கிட்டே இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம்னா இதுக்கு பக்கத்தில் இருக்க நம்பரை பார்த்தோம்னா அது 5 and above இருந்தால் நம்ம +1 பண்ணணும், இல்லைனா இதோடையே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படியே. ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு 463.53. இப்போ ஸ்பீடு கண்டுபிடிச்சிக்கோங்கிறதுனால அதோட யூனிட் வந்து கிலோமீட்டர் பெர் மீட்டர் பெர் ஹார். ஸோ திஸ் இஸ் த ரெக்வயர்ட் ஆன்சர் ஸ்பீடு. இப்போ அடுத்த சம் பாருங்க. குமார்ஸ் கார் கிவ்ஸ் 12.6 கிலோமீட்டர் மைலேஜ் பெர் லிட்டர். ஸோ மைலேஜ் அப்படின்னாலே ஒரு லிட்டருக்கு இவ்வளோ தூரம் போக முடியும் அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ பெர் லிட்டர், ஒரு லிட்டருக்கு 12.6 கிலோமீட்டர் போகுது அவனோட கார். இஃப் ஹிஸ் ஃபியூவல் டேங்க் ஹோல்ஸ் 25.8 லிட்டர்ஸ் தென் ஹவு ஃபார் கேன் ஹி ட்ராவல். ஸோ அவனோட ஃபியூவல் டேங்க்ல வந்து 25.8 லிட்டர்ஸ் இருந்தால் எவ்வளோ தூரம் அவனால் போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு இவ்வளோ தூரம் போனால் 25.8 லிட்டர்ஸ்க்கு எவ்வளோ தூரம் போக முடியும். ஸோ ஒரு இதுக்குரிய வேல்யூ கொடுத்து அதிகமானதுக்குரிய வேல்யூ கேட்டிருக்காங்க. ஸோ மல்டிப்ளை பண்ண போகிறோம் டெசிமல் மல்டிப்ளிகேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா குமார்ஸ் கார் கேன் ட்ராவல் ஃபார் 1 லிட்டர். ஸோ 1 லிட்டருக்கு 12.6 கிலோமீட்டர். ஹிஸ் கார் கேன் ட்ராவல் ஃபார் 25.8 லிட்டர்ஸ். ஸோ ஒரு இதுக்குரிய வேல்யூ கொடுத்து அதிகமானதுக்குரிய வேல்யூ கேட்டிருக்காங்க இல்லையா. ஸோ 25.8 × 12.6 எப்படினாலும் எழுதலாம். 12.6 × 25.8 எழுதினாலும் ஓகே தான், 25.8 × 12.6 எழுதினாலும் கரெக்ட் தான். 2 × 3 = 6 தான், 3 × 2 = 6 தானே. ஸோ அது நம்பர்ஸ் வந்து மல்டிப்ளிகேஷன் அடிஷனை பொறுத்த வரைக்கும் மாற்றி ஆட் பண்ணாலும் மாற்றி மல்டிப்ளை பண்ணாலும் வேல்யூ மாறாது. அடிஷன் அண்ட் மல்டிப்ளிகேஷன் அண்டர்கோஸ் காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இல்லையா. காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டினா மாற்றி மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் சேம் தான் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ டெசிமல் மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லும்போது டெசிமல் பாயிண்ட்டை விட்டுட்டு மல்டிப்ளை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ரெண்டு இதில் இருக்கிற டெசிமல் நம்பர்ஸ் மொத்தம் எத்தனை இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம கவுண்ட் பண்ணி டெசிமல் பாயிண்ட் வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் டெசிமல் பாயிண்ட்டை விட்டுட்டோம்னா 258. ஸோ 258 × இதில் டெசிமல் பாயிண்ட் விட்டுட்டோம்னா 126. ஸோ 3-digit மல்டிப்ளிகேஷன் இல்லையா. 6 8s are 48, 4 carry over, 6 5s are 30 34, 3 carry over, 6 2s are 12 + 3 is 15. இப்போ செகண்ட் நம்பரை வச்சு மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு ஸ்டார் போட்டுக்கோங்க, 2 8s are 16, 1 carry over, 2 5s are 10 + 1 is 11, 1 carry over, 2 2s are 4 + 1 is 5.
அவ்வளோதான். இப்போ ஒன்னால் மல்டிப்ளை பண்ணும்போது ரெண்டு ஸ்டார் போட்டுக்கோங்க. 1 8s are 8, 1 5s are 5, 1 2s are 2. நம்பர்ஸை ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக எழுதிட்டு இப்போ ஆட் பண்ண போகிறோம். 8 6+4 is 10, 1 carry over. 8+1 9, 9+1 10, 10+5 15, 1 carry over. 5+5 10, 10+2 is 12, 1 carry over. 2+1 is 3. ஸோ இப்போ நம்ம டெசிமல் பாயிண்ட் வைக்கணும் இல்லையா. ஸோ இப்போ ரெண்டு இதுலேயும் நம்ம செக் பண்ணும்போது இதில் ஒரு டெசிமல் நம்பர் இருக்குது, இதில் ஒரு டெசிமல் நம்பர் இருக்குது. ஸோ நமக்கு நம்மளோட ஆன்சரில் ரெண்டு டெசிமல் நம்பர்ஸ் இருக்கணும். ஸோ இங்கே இருக்கிற டெசிமல் பாயிண்ட்டை ரெண்டு நம்பர் நம்ம பேக்கில் மூவ் பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து 1 2 இங்கே ஜம்ப் பண்ணோன்னா நம்மளோட ஆன்சரில் 5க்கும் 0க்கும் நடுவில் டெசிமல் பாயிண்ட் வரும். ஸோ த ஆன்சர் இஸ் 325.08 கிலோமீட்டர்ஸ். எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இதோட ஆன்சர் வந்து கிலோமீட்டர்ஸ், 325.08 கிலோமீட்டர். ஸோ திஸ் இஸ் த ரெக்வயர்ட் ஆன்சர். ஸோ த கார் கேன் ட்ராவல் 325.08 கிலோமீட்டர் இன் வித் 25.8 லிட்டர்ஸ் ஆஃப் பெட்ரோல். இவ்வளோ லிட்டர்ஸ் வச்சு ட்ராவல் பண்ணும்போது 325.08 கிலோமீட்டருக்கு அதால் ட்ராவல் பண்ண முடியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சில்ட்ரன். Contact 9445409416.